ஹலோ அண்ட் வெல்கம் பேக் டு மெடிசினல். உங்களை அனைவருக்கும் மெடிசினல் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டஸ்பெல் ப்ளஸ் எக்ஸ்பெக்டோரண்ட். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள் இதன் பயன்படுத்தும் முறை இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மெடிசினல் சேனலில். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன பெல் ஐக்கான் அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே டே டு டே அப்டேட்ஸ் கிடைப்பதற்காக. கண்டிப்பாக நேயர்களே, இந்த ஒரு டஸ்பெல் சிரப் ப்ளஸ் எக்ஸ்பெக்டோரண்ட் இது எதுக்காக இப்போ பார்க்க போகிறோம். இதோட ஃபுல் டிஸ்கிரிப்ஷன்ஸ் மற்றும் சைட் எஃபெக்ட்ஸ் எல்லாமும் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அந்த விதத்தில் இன்றைக்கி டிஸ்கிரிப்ஷன் பார்க்கலாம். இப்போது இந்த டஸ்பெல்லோட டிஸ்கிரிப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் உள்ளடங்கிற பொருட்கள் டெர்பிட்டலின், புரோமோஹெக்சின், அமோனியம் குளோரைடு மற்றும் மென்தால் இது எக்ஸ்பெக்டோரண்ட்டாக இது மற்றும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் இது கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டஸ்பெல் எக்ஸ்பெக்டோரண்ட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமமான எஃபெக்டான எந்த விதமான நோய்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது காஃபுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இது இருக்குது. இது பொனேசியான்னு சொல்லி இது அதில் கலர் கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மற்றும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் தான் இது ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒன் ஆஃப் த ஃபேமஸ் ஃபார்மஸ்டிக்கல்ஸாக சொல்லலாம். இண்டோகோ ஃபார்மஸ்டிக்கல்ஸ் லீடிங்கில் தான் இருக்குது நம்மளோட இந்தியாவில். லைக் தட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது இரும்பல் சார்ந்த பிரச்சனைகள் இது கொடுக்கறது மற்றும் ரொம்ப கோலை சேர்ந்த இரும்பல் கூட இது ரொம்ப சீக்கிரமாக வெளியேற்றுறதுக்கும் மற்றும் வெளித்தள்ளுறதுக்கும் இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கம்மிப்படுத்துறதுக்கும் மற்றும் ஏன் நமக்கு இதில் டெர்பிட்டாலின் சேர்த்து இருக்கனால கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சுவாச குழாய்களில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சுருங்கி போயிட்டுனா கூடயும் அது சரிப்படுத்துறதுக்காக இது ஹெல்ப்ஃபுல்லாக கூட ஆக்ஷன் காமிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட எஃபெக்டிவான இது இண்டோகோ ரெமெடிஸ் தான் இது ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. உங்களுக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 63 ரூபீஸ்லேருந்து 83 ரூபீஸ்க்கு உங்களுக்கு அவைலபிலிட்டியாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு டஸ்பெல் ப்ளஸ் சிரப்பு இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட எஃபெக்டிவான டிஸ்கிரிப்ஷன்ஸ் முடிஞ்சு. அடுத்தாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இல்லை நமக்கு என்ன இதோட சைட் எஃபெக்ட்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, இது நீண்ட நாட்கள் எடுத்திங்கன்னா நமக்கு ஸ்டொமக்கில் இரிட்டேஷன் உருவாகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும், எரிச்சல் மற்றும் மலச்சிக்கல் வரதுக்கும் சான்ஸ் இருக்கும், இல்லைனா கொமட்டல் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைனா வயிற்று வலி, தலைவலி வரதுக்கும் சான்ஸ் இருக்கும், தலை சுற்றுதல் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட சைட் எஃபெக்ட்ஸ் முடிஞ்சு நம்ம சேனலில். கண்டிப்பாக உங்களுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சார்ந்து எதனா டவுட் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிற மெடிசினல். தேங்க்யூ.